ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வாஷிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாஷிங் மிஷினில் டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணலாமா இல்லை சர்ஃப் எக்ஸல் யூஸ் பண்ணலாமா, அதாவது லிக்விட் யூஸ் பண்ணலாமா இல்லை சர்ஃப் எக்ஸல் யூஸ் பண்ணலாமா, எது ரொம்ப நல்லது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு சர்ஃபு, அதுக்கப்புறம் ஏரியல் இல்லை எந்த பிராண்ட் யூஸ் பண்ணலான்னு கேட்குறீங்க. அது ஒரு தனி வீடியோவே கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இதை பற்றி பேசிடுவோம். லிக்விட் ஊற்றுறது நல்லதா இல்லை சர்ஃப் பவுடர் ஊற்றுறது நல்லதா? லிக்விட் ஊற்றுறது தான் 90% நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா லிக்விட் குழகுழப்பானது. குழகுழப்பாகும்போது மிஷின் துணி துவைக்கும் போது நல்லா துணியோட ஃப்ளெக்சிபிலிட்டியாக துணியை வாஷ் பண்ணும். அப்படி வாஷ் பண்ணாலும் அந்த அழுக்கு ட்ரம்மில் எங்கேயும் ஒட்டாது. ட்ரம்மில் ஒட்டி கரையை உண்டாக்காது. கரையை உண்டாக்காமல் தண்ணியோட வெளியில் போய்டும், வேஸ்ட் வாட்டரோட வெளியில் போய்டும். இதே சர்ஃப் எக்ஸல் என்ன பண்ணுன்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாததுனால மிஷின் நல்லா ஸ்பீடாக ஓடும்போது கடைசி நேரத்தில் கரையும், அதாவது ஸ்பின் டைமில் கரையும். நல்லா கரைஞ்சிட்டு திரும்ப ஒரு தடவை வாஷ் பண்ணும்போது எங்கன்னா போய் அழுக்கு மாதிரி ஒரு அசடு மாதிரி ஒட்டிது, பாசம் மாதிரி இது ஒட்டிட்டு, இதனாலே மெயினாக மிஷினை டீஸ்கேல் பண்ண வேண்டியதாக இருக்கும். டீஸ்கேல்லாம் மிஷினை தனியாக ட்ரம்மை க்ளீன் பண்ணுறது. ஒரு வருஷம் ஓடின மிஷினை கம்பேரிசன் பண்ணால், அதாவது லிக்விடுக்கும் நம்ம பவுடருக்கு கம்பேரிசன் பண்ணால் லிக்விட் ஓடின மிஷின் தான் நல்லா இருக்குது. இந்த சர்ஃப் எக்ஸல் போடுற மிஷின் பவுடர் போடுற மிஷின் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ட்ரம்மை ரொம்ப அழுக்காக்கின மாதிரி ஆகிடுது. அப்படி அழுக்கான மாதிரி என்ன ஆகிடும்னா, நீங்கள் ரெகுலராக துணி போடும்போது, ரொட்டீனாக துணி போடும்போது அந்த அழுக்கு ஃபுல்லாகவே என்ன ஆகுதுன்னா உங்கள் துணி மேலே ஏறுது. உங்கள் துணியை கரையை உண்டாக்குது, நிறைய விஷயங்களை உண்டாக்குது. இதே லிக்விடாக இருக்கும்போது அது ஃப்ளெக்சிபிலிட்டியாக துணியோட கரைஞ்சிடுது. தண்ணி திறக்கும்போது நல்லா கரைஞ்சி ட்ரம்மில் போய் தரதன்னு ஊறி துணி மேலே அப்ளை ஆகிடுது. அப்ளை ரோல் பண்ணும்போது நல்லா அழுக்கும் போகுது. டிஃப்ரென்சியேஷன் அதுக்கு இதுக்கு நிறைய இருக்குது. நல்லா அப்ளை நல்லா அழுக்கும் நல்லா சூப்பராக போகிறதுனால லிக்விடே பெஸ்ட்டு. அதே மாதிரி சர்ஃப் எக்ஸல் போடும்போது என்ன ஆகுனா ஒரு மாதிரியாக ஒயிட் சிமெண்ட்டை கலந்த ஒரு சிமெண்ட் மாதிரி ஆகும்ல, அந்த மாதிரி கட்டியாக ட்ரம்மில் போய் உட்காரும்போது அது ஃப்ரண்ட் லோடாக இருந்தால் ட்ரைன் மோட்டர் அந்த ஓஸ் ஃபுல்லாக போய் உட்காந்து ட்ரைன் மோட்டர்லேயே உட்காந்துரும். அதேமாதிரி டாப் லோடாக இருந்தால் அந்த ட்ரம்முக்குள்ளே தண்ணி போகிற இடத்துல போய் அடைச்சிக்குது, பெல்லோவில் அடைச்சிக்குது, ட்ரெயின் வெளியில் போகிற இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆகிடுது. அதனால் லிக்விடே சிறந்தது. லிக்விடை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். டீஸ்கேல் பண்ணுறது நல்லது இல்லையான்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி தரேன். வேறு என்ன டவுட் உங்களுக்கு எதனா சம்மந்தப்பட்ட டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுறேன். ஓரளவுக்கு குயிக்காக ரீப்ளை பண்ண பார்க்குறேன். நம்ம ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், RO எல்லாத்த பற்றியும் வீடியோ போட போகிறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.